Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி குக் வித் கோமாலில தர்ஷனும் புகனும் சேர்ந்து பண்ண எக்ப்ளான்ட் ரொலாட்டினி ரெசிபி தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆபர்ஜின் எக்ப்ளான்ட் பெருசு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அந்த ஸ்டெம் பகுதியை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தின் ஸ்லைசஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த எக்ப்ளான்ட் வந்து இந்த அளவுக்கு திக்னஸில் இருந்துச்சுன்னா தான் நம்ம ரோல் பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு தவாவை ஹீட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து ஆயில் வந்து நம்ம ப்ரஷ் பண்ணிடலாம். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த எக்ப்ளான்ட் இருக்குங்க, அதை ப்ளேஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் இதுக்கு மேலே வந்து நம்ம லைட்டாக ஆயில் வந்து ப்ரஷ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ஹர்ப்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து இதில் நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட்டையும் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் வந்து நல்லா லைட் ப்ரவுன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வந்து டோஸ்ட் ஆனதுக்கப்புறமா அந்த எக் பிளான்ட்டை ஃப்ளிப் பண்ணிவிட்டு அந்த இன்னொரு பக்கமும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக ஹர்ப்ஸ் அண்ட் சால்ட் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த பக்கமும் வந்து லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் டோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா ஆப்பர்ஜின் ஸ்லைசஸையும் வந்து நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த ஆப்பர்ஜின்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் வச்சு ரோல் பண்ண போகிறோம். அந்த ஸ்டஃபிங்க்கு வந்து ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு ரிகோட்டா சீஸ் எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து சாப் பண்ண பேசில் கொஞ்சம், அதே மாதிரி சாப் பண்ண பார்ஸ்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம இது கூட வந்து லைட்டாக ஹர்ப்ஸ் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஒரு 1/4 டீஸ்பூன், அப்புறம் பெப்பர் பவுடர் கொஞ்சம் 1/4 டீஸ்பூன், அப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த எக் பிளான்ட்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து இப்போ நம்ம சாஸ் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் தண்ணியை பாயில் பண்ணிக்கோங்க. அதில் 2 வந்து தக்காளி, 2 காஷ்மீரி மிளகாய், அப்புறம் வந்து நார்மல் சில்லிஸ் 3 ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வந்து நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. 7 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த தண்ணியை வடிகட்டிட்டு மீதி இருக்கிற எல்லாத்தையும் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து பொடியாக நறுக்கின வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் சாட்டே பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு லைட் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் போல் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு 2 பல் பூண்டை நல்லா சாப் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம் அந்த டொமேட்டோ பேஸ்ட் இருக்குங்களா, அதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். இது நல்லா திக்காக வர வரைக்கும் நம்ம இதை வந்து குக் பண்ணலாம். இது கூட சில ஸ்பைசஸ் ஆட் பண்ணிடலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போல் சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் ஹர்ப்ஸ், 1/2 டீஸ்பூன் கார்லிக் பவுடர், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு திரும்பவும் இது நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம பாயில் பண்ண விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த ஆனியன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதையும் இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். இது வந்து சாஸ் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம ஸ்டவ் மேலே வந்து இறக்கிடலாம். அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஒவ்வொரு எக் பிளான்ட்டையும் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ரிகோட்டா மிக்சர் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா ஆபர்ஜினோட அந்த ஃப்ரை பண்ண ஸ்லைசஸும் எடுத்துகிட்டு இதே மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பேக்கிங் பேனை எடுத்துகிட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு பேஸுக்கு வந்து நம்ம ரெடி பண்ண அந்த சாஸ் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்க இந்த எக் பிளான்ட் ரோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதில் ப்ளேஸ் பண்ணிடலாம். இந்த எக் பிளான்ட் ரோல்ஸ் எல்லாம் வச்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே திரும்பவும் வந்து நம்ம ரெடி பண்ண அந்த டொமேட்டோ சாஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து மேலே லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு சீஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து பேக்கிங்க்கு வச்சிடலாம். ஸோ வந்து ஒரு 350 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. இப்போ கரெக்டாக ஒரு 25 நிமிஷம் பேக் ஆனதுக்கப்புறமா அவன்லேருந்து இந்த பேனை எடுத்துடலாம். சூப்பராக வந்து மேலே சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி நல்லா வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து இதை நம்ம பிளேட்டில் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம். மேலே வந்து லைட்டாக வந்து சாப் பண்ண பார்ஸ்லி ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி, ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய குக் வித் கோமாளி ரெசிபி வீடியோஸை நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து சேனல் செக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சித்திஸ் கிச்சன் ஸ்பாட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அண்ட் see you in the next video.